வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது தூதனை அனுப்பி ஆசிர்வதித்தார். ஆதியாகமம் 32 அதிகாரம் 29 வசனம். நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசிர்வதித்தார். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது தேவ தூதன் பொழுது விடியும் அளவும் அவனுடனே போராடினான். யாக்கோபு தேவ தூதனிடம், நீர் என்னை ஆசிர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்றான். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். யாக்கோபு, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசிர்வதித்தார். ஆம், யாக்கோபு கர்த்தரோடு பேசும்படி பிந்தி தனித்திருந்த வேளையில்தான் தூதன் அவனை சந்தித்து ஆசிர்வதித்தார். நீங்களும் ஆண்டவரோடு தனித்திருந்து ஜெபிக்கும்போது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி உங்களையும் ஆசிர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.